வணக்கம். பரபரப்பு மீடியா செய்திகளுக்காக நான் நிரோஷன். இஸ்ரேலிய ஐக்கிய அரபு அமீரக நல்லிணக்க ஒப்பந்தம் ஏற்பட்ட பின் அமீரகத்திற்கு F-35 விமானங்களை விற்பனை செய்யும் திட்டம் தற்போது வெள்ளை மாளிகை கடந்து விட்டது. ஒப்புதலுக்காக அமெரிக்க செனட்டுக்கு சென்று விட்டது. அத்துடன் எல்லாமே முடிந்தது, சுபம் வணக்கம் என்பதல்ல இந்த விவகாரம். இதன் பின் ஏகப்பட்ட அரசியல் உள்ளது. அரசியலை விடுங்கள், காட்சிக்குள் இஸ்ரேலும் உள்ளது. இஸ்ரேலுக்கு வாஷிங்டனில் அட்டகாசமான லொபி குரூப்களும் உள்ளன. ஒப்பந்தப்படி அமீரகத்திற்கு அமெரிக்கா F-35 விற்பனை செய்வதை இஸ்ரேல் தடுக்கக்கூடாது. சரி, இஸ்ரேலிய அரசுதான் தடுக்கக்கூடாது. வாஷிங்டனில் உள்ள பலமான லொபி குரூப்கள் தமது செல்வாக்கை வைத்து அமெரிக்க செனட்டின் அனுமதியை முடக்கினால் என்னாகும்? அதற்கும் எமக்கும் தொடர்பு கிடையாது என்று இஸ்ரேல் கையை விரித்து விடலாம். அப்படி நடக்கும் என்று சொல்லவில்லை, அப்படியும் நடக்கலாம் என்று சொல்கின்றோம். வெள்ளை மாளிகையிலிருந்து செனட்டுக்கு அனுப்பப்பட்ட குறிப்பில் இஸ்ரேலின் ஒப்புதலுடன் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு மொத்தம் 50 F-35 விமானங்களை விற்பது என்ற முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த விற்பனையின் மொத்த பெறுமதி $10 பில்லியன். அந்த குறிப்பின்படி அடுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள் 2 குழுக்கள். ஒன்று செனட் வெளியுறவு குழு, மற்றது செனட் பாதுகாப்பு சாதன ஏற்றுமதி கண்காணிப்பு குழு. இந்த இரண்டில் ஒன்று சறுக்கினாலும் விற்பனை சறுக்கிவிடும். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் முடிந்து அடுத்த ஜனாதிபதியாக யார் வருகிறார்கள் என்பதிலும் முடிவு தங்கியிருக்கிறது. அந்த விவகாரம் ஒருபுறம் இருக்க, பாதுகாப்பு தொடர்பான ரஷ்ய ஊடகம் ஒன்று இன்று மற்றொரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. அந்த தகவலின்படி ஐக்கிய அரபு அமீரகத்தில் F-35 விமானத்துடன் நேரடியாக மோத போகிறது ரஷ்ய தயாரிப்பு Su-35 விமானம். இஸ்ரேலிய அமீரக பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு முன்பே அமீரகத்திற்கு Su-35 விற்பனை செய்யும் பேச்சுவார்த்தைகள் தொடங்கிவிட்டதாக கூறுகின்றார்கள் ரஷ்யர்கள். அவர்களது தரப்பு தகவலின்படி அமீரகமும் Su-35 விமானங்களை வாங்குவதில் ஆர்வமாக உள்ளது. அமீரக விமானிகள் சில சோதனை பறத்தல்களையும் ஏற்கனவே செய்து Su-35 விமானத்தை மதிப்பீடு செய்து முடித்து விட்டார்கள். இப்போது அடுத்த சிக்கல் வரப்போகிறது. ரஷ்ய Su-35 விமானத்தையும் அமெரிக்க F-35 விமானத்தையும் ஒன்றாக வாங்குவதற்கு அமீரகத்திடம் போதிய நிதி வசதி உள்ளது. அமீரகத்தின் விருப்பமும் அதுதான் என்கிறது ரஷ்ய தரப்பு. அமீரகத்திடம் அமெரிக்க F-35 விமானம் இருந்தாலும் தமது Su-35 விமானத்தை விற்பனை செய்வதில் ரஷ்ய அரசுக்கு எந்தவித ஆட்சேபனையும் கிடையாது என்றும் கூறுகிறார்கள். ஆனால் ரஷ்ய Su-35 மருமகள் இருக்கும் குடும்பத்தில் தமது F-35 மகளை திருமணம் செய்து கொடுக்க அமெரிக்கா தயாரா? அதை வேலை மெனக்கட்டு அமெரிக்காவிடம் போய் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாமே பதில் கூறி விடுகிறோம். அமெரிக்கா இந்த சம்பந்தத்திற்கு நிச்சயம் சம்மதிக்காது. அமெரிக்க ஜனாதிபதியின் தலையில் அடித்து சத்தியம் பண்ண நாம் தயார். இப்போது அடுத்த சிக்கல், ஐக்கிய அரபு அமீரகம் யாராவது ஒரு மருமகளை தியாகம் செய்ய வேண்டும். F-35 விமான விற்பனையை அமெரிக்க செனட் கடைசி நேரத்தில் முடக்கலாம். அடுத்த அமெரிக்க ஜனாதிபதியும் தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதியும் ஒரே நபரோ என்பதும் உறுதியாக தெரியாது. இஸ்ரேலும் அரை மனதுடன் தான் சம்மதம் தெரிவித்திருக்கிறது. மொத்தத்தில் அந்த திருமணத்தில் பந்தல் போடும் ஆளிலிருந்து நாதஸ்வர பாட்டி வரை சிக்கல் பாட்டிகளாகவே உள்ளன. அதை நம்பி ரஷ்யாவை கைவிடாது ஐக்கிய அரபு அமீரகம் என்பதுதான் ரஷ்யாவின் நம்பிக்கை என்கிறார்கள். ஐக்கிய அரபு அமீரக வானில் F-35 Su-35 மோதலாட்டம் சுவாரஸ்யமாகத்தான் இருக்க போகிறது. சிலரிடம் விரும்பிய பொருட்களை வாங்க பணம் இருக்காது. சிலரிடம் பணம் இருக்கும், ஆனால் விரும்பிய அனைத்தையும் வாங்க முடியாது. இதில் ஐக்கிய அரபு அமீரகம் இரண்டாவது ரகம்.